ஷோ செம்மையாக இருக்குமா இந்த ஷோ. அங்கே போய் அலைன்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ நிறைய வித்த காட்டுறாங்க. பாரு பாரு பாரு. நிஹார் இங்கே வா, இங்கே நில்லு. நீ அங்கே போ சாமி, அங்கே உட்காரு. நீ இல்லை இங்கே நீ ஷோ பார்க்க வந்து எங்கே வர ஷோ பாரு. போ போ போ, அங்கே போய் என்ஜாய் பண்ணு போ. அந்த பார்த்த மாதிரி உட்கார்றா. பைத்தியங்க நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.